Hi friends, welcome to my channel Joys of Indian Cooking. இன்றைக்கி என்னோடய ஃபர்ஸ்ட் vlog. இதில் நான் உங்கள் எல்லாருக்கும் நயக்ரா ஃபால்ஸ் சுற்றி காமிக்க போகிறேன். கனடா சைடில் இருக்கிறது. கடைசி வரைக்கும் பாருங்கள். இதில் பட்டர்ஃப்ளை கார்டன்ஸ், ஃபால்ஸோட டே டைம் வியூ, நைட் வியூ எல்லாமே வரும். ஸோ எங்களோட ஃபர்ஸ்ட் ஸ்டாப் வந்து பட்டர்ஃப்ளை கன்சர்வேட்டரி. இதில் வந்து பார்க்கிங் வந்து $5. அந்த கன்சர்வேட்டரியை சுற்றி ஒரு பொட்டானிக்கல் கார்டன் இருக்குது. கார்டனுக்குள்ளே வந்து யார் வேணாலும் போய்க்கலாம். கன்சர்வேட்டரிக்கு உள்ளே போகிறதுக்கு அடல்ட்ஸ்க்கு வந்து $16 டிக்கெட்டு, 16 கெனேடியன் டாலர்ஸு. 5 இயர்ஸ்க்கு கீழே இருக்கிற கிட்ஸுக்கு வந்து ஃப்ரீ. இங்கே நாங்களும் என் ஹஸ்பண்டும் ஏற்கனவே வந்திருக்கோம். என்னோடய பையனுக்கு வந்து அனிமல்ஸ், பேர்ட்ஸு, பட்டர்ஃப்ளைலாம் பார்க்க ரொம்ப பிடிக்கும். ஸோ மெயினாக அவனுக்காக தான் இங்கே வந்து கூட்டிகிட்டு வந்திருக்கோம். இங்கே வந்து உள்ளே நுழைஞ்ச உடனே அது வந்து ஒரு பெரிய கிளாஸ் கன்சர்வேட்டரி. அதுக்குள்ளே வந்து பட்டர்ஃப்ளைஸ்லாம் டக்குன்னு பறந்துட்டுருக்கோம். வீடியோவில் ரொம்ப பறக்கிறது கேப்சர் பண்ண முடியல, ஏன்னா ரொம்ப ஃபாஸ்ட்டாக பறந்துடும். நம்ம ஒரு பட்டர்ஃப்ளையில் ஃபோக்கஸ் பண்ணுறதுக்குள்ளே அது வந்து பறந்து போயிடும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நான் கேப்சர் பண்ணியிருக்கிறேன். ரொம்ப சின்ன பிளேஸ் தான் இது. $16க்கு கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக தான் நான் ஃபீல் பண்ணேன். பட் ஒரு தடவை போய் பார்த்துட்டு வரதுக்கு, பட் டூரிஸ்ட் லொக்கேஷன்ஸ்லாம் வந்து கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக தான் இருக்கும் டிக்கெட்ஸு. ஒரு 15-20 மினிட்ஸில் முடிச்சிடலாம் ரவுண்டு. பொறுமையாக ஒரு பட்டர்ஃப்ளையாக ஃபோட்டோ எடுக்கணுன்னா கொஞ்சம் டைம் ஆகும். நாங்கள் இங்கே வரதுக்கு நேத்தியே ஆக்சுவலி எங்கள் வீட்டிலேருந்து கிளம்பிட்டோம். ஏன்னா ரொம்ப லாங் ட்ரைவு. ஸோ அவ்வளோ லாங்காக இவனை வச்சுட்டு ட்ராவல் பண்ண முடியாதுன்னு சொல்லிவிட்டு ஒரு ஹாஃப்வே த்ரூ ஒரு ஹோட்டலில் ஸ்டே பண்ணிவிட்டு மொத்தமாக 7 hours ஆகும். நாங்கள் வந்து ஒரு 3.5 hours ஒரு பிளேஸில் நைட் ஸ்டே பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு 3.5 hours ட்ராவல் பண்ணிவிட்டு வந்திருக்கோம். இங்கே US டு கேனடா ட்ராவல் பண்ணுறீங்க அப்படின்னா எதர் யூஎஸ் சிட்டிசன்ஷிப் இருக்கணும், இல்லைனா க்ரீன் கார்டு இருந்தால் உங்களுக்கு வந்து வீசா எடுக்க தேவையில்லை. ரெண்டுமே இல்லைன்னா நீங்கள் கனேடியன் வீசா அப்ளை பண்ணிவிட்டு அப்புறம் வரணும். இப்போ பேரண்ட்ஸ் எல்லாம் கூட்டிகிட்டு வரீங்க அப்படின்னா இந்தியாவிலேருந்தே கனேடியன் வீசா அப்ளை பண்ணலாம், இல்லைனா இங்கே வந்தும் அப்ளை பண்ணலாம். இங்கே ரொம்ப ஷார்ட் டியூரேஷனுக்கு தான் வரீங்க, கனடா வீசா வரது வரைக்கும்லாம் வெயிட் பண்ண முடியாது அப்படின்னா இந்தியாவிலேருந்தே அப்ளை பண்ணிட்டு வர்றது பெட்டர். பட்டர்ஃப்ளை கன்சர்வேட்டரி முடிச்சுட்டு நாங்கள் எங்கள் ஹோட்டலுக்கு கிளம்பிட்டுருக்கோம். நாங்கள் தங்கியிருக்கிற ஹோட்டல் வந்து ஓக்ஸ் ஹோட்டல், ஓவர் லுக்கிங் த ஃபால்ஸ். இதில் வந்து பார்க்கிங் வந்து $35 per day. யூஸ்வலி நாங்கள் ஃப்ரீ பார்க்கிங்கோடு தான் புக் பண்ணுவோம். பட் இந்த ஹோட்டல் வந்து நாங்கள் லொக்கேஷனுக்காக புக் பண்ணியிருந்தோம். இது வந்து ஃபால்ஸ்க்கு ரொம்ப பக்கத்துலேயே இருக்குது. ரூம்லேருந்தே ஃபால்ஸோட வியூவை என்ஜாய் பண்ணலாம் அப்படின்னு. எங்களோட ரூம் வந்து 19th floor இருக்குது. இங்கே நிறைய டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ரூம்ஸ் இருக்குது. நாங்கள் புக் பண்ணியிருக்க வந்து ப்ரீமியர் கலெக்ஷன் வித் ஃபால்ஸ் வியூ. அதாவது நாங்கள் ரூம்லேருந்தே வந்து ஃபால்ஸ் பார்க்கணும் அப்படின்னு. மற்ற டைப் ஆஃப் ரூம் வந்து ரிவர் வியூ, சிட்டி வியூலாம் இருக்குது. அதெல்லாம் கொஞ்சம் லோவர் ஃப்ளோர்ஸில் 7th floorக்கு கீழெல்லாம் ரிவர் வியூ, சிட்டி வியூலாம் இருக்குது. அதெல்லாம் கொஞ்சம் ரேட் கம்மியாக இருக்கும். ஃபால்ஸ் வியூ வந்து கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ், ஏன்னா ரூம்லேருந்தே உங்களுக்கு ஃபுல்லாக என்ஜாய் பண்ணலாம் வியூவை. இப்போ நம்ம ரூம்லேருந்து தெரிகிற வியூ பார்க்க போகிறோம். இதுதான் எங்கள் ரூம்லேருந்து அமேசிங்காக தெரியுது. இது வந்து அமெரிக்கன் சைட் ஃபால்ஸு, பிரைடல்
பிரைடல் வேல்ஸ் ஃபால்ஸ்னு சொல்லுவாங்க. இங்கே கெனேடியன் சைடு வாட்டர் ஃபால்ஸ் வியூ. ஒரு ரெயின்போ கூட தெரியுது. இதில் ரெயின்போ பாருங்கள், ரெயின்போவும் தெரியும். இது ஒரு யூனிக்கான வியூ. இங்கேருந்து பார்க்குறது எப்போவுமே கீழேருந்து தான் பார்த்துருப்போம். ஸோ இங்கேருந்து பார்க்குறது வந்து ரொம்ப காமிங்காக ரிலாக்ஸிங்காக இருக்குது. இன்னொரு விண்டோலேருந்து சிட்டி வியூ, ரெயின்போ பிரிட்ஜ் எல்லாம் தெரியுது. அமெரிக்கன் சைட் ஃபால்ஸும் நல்லா தெரியுது. ஸோ இது வந்து ரெண்டு சைடு வாலில் வந்து விண்டோஸ் தான் இருக்குது. ஒரு சைட்லேருந்து வந்து அந்த ஹார்ஸ் ஷூ பெண்ட் கெனேடியன் வியூ தெரியுது. இன்னொரு சைட்லேருந்து வந்து ரெயின்போ பிரிட்ஜு, அமெரிக்கன் சைடு சிட்டி வியூ எல்லாம் தெரியுது. ஸோ நாங்கள் வந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு கீழே சும்மா வாக்கிங் போக போகிறோம். ஃபால்ஸ்க்கு பக்கத்தில் நாளைக்கு தான் போக போகிறோம். அந்த வீடியோ பார்க்கணுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அந்த வீடியோ போடும்போது உங்களுக்கு வரும். இந்த ஃபால்ஸ் இன்க்ளைன் ரயில்வே எடுத்துகிட்டு தான் கீழே போய் ஃபால்ஸ்க்கு பக்கத்தில் வாக் பண்ணுவோம் நாளைக்கு. இன்றைக்கி வந்து ஜஸ்ட் அதுக்கு பேரலாக ஒரு வாக்வே மாதிரி இருக்குது. அங்கே வாக் பண்ணிவிட்டு அங்கேருந்து என்ன தெரியுதுன்னு பார்க்க போகிறோம். டின்னருக்கு வந்து எங்கள் ஹோட்டலுக்கு கீழேயே ஆப்பிள் பீஸ்னு ஒரு ரெஸ்டாரண்ட் இருந்துச்சு. அங்கே போய் ஆர்டர் பண்ணினோம். அங்கே ஒரே ஒரு வெஜிடேரியன் ஆன் ட்ரே தான் இருந்தது, ஏஷியன் ஸ்டர் ஃப்ரை அப்படின்னு. இன்னொன்று வந்து கேசடியா பர்கர்னு இருந்தது. அதில் நாங்கள் மீட்டை சப்ஸ்டியூட் பண்ணி வெஜிடேரியன் பர்கரோடு செய்ய சொன்னோம். ஃபுட் வந்த உடனே ஃபோட்டோ எடுக்க மறந்துட்டேன், ஃபஸ்ட் டைம் vlogனால. அதனால் நடுவில் தான் எடுத்து போட்டிருக்கேன். இப்போ நைட் 9 o'clock ஆகுது. ஆனாலும் நல்ல வெளிச்சமாக இருக்குது. ஃபால்ஸில் வந்து லைட் போட்டிருக்காங்க, ஆனால் வெளிச்சமாக இருக்கனால அந்த லைட்ஸ்லாம் சரியாக தெரிய மாட்டேங்குது. இப்போ மணி 9:20 ஆகுது. கொஞ்சம் இருட்டி இருக்குது. இது அமெரிக்கன் சைட் ஃபால்ஸு. இப்போ ஒயிட் கலராக தான் தெரியுது. இந்த கெசினோ ரிசார்ட்டும் கலர் மாறிட்டே இருக்குது. இப்போ ப்ளூ கலரில் இருக்குது. கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி பிங்க்கில் இருந்தது, அதுக்கு முன்னாடி க்ரீன். இப்போ ரெட் கலரில் பில்டிங்கும் இருக்குது. அந்த ஃபால்ஸ்லேயும் ரெட் கலர் தெரியுது. அமெரிக்கன் ஃபால்ஸ் வந்து ரெட் கலரில் இருக்குது. கனடா சைடு வந்து ப்ளூ கலரில். இப்போ மணி 9:30 ஆகுது. இன்னும் கொஞ்சம் நல்லா இருட்டிடுச்சு.
நான் வீடியோ எடுக்கும்போது என்னோடய பையன் டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருக்கிறான், அதனால் ரொம்ப ஷேக் ஆகுது. நாளைக்கு அவனை கொஞ்சம் சீக்கிரமே தூக்காட்டிட்டு ஷேக் ஆகாமல் எடுக்க ட்ரை பண்ணணும். நாளைக்கு என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். முடிஞ்ச அளவுக்கு நான் கேப்சர் பண்ண ட்ரை பண்ணியிருக்கிறேன். உங்களுக்கு எல்லாம் பிடிக்கும்னு எதிர்பார்க்குறேன். கீழே காமெண்ட்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா. ஃபயர் ஒர்க்ஸ் வந்து 10 o'clock ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. 5 minutes தான் போட்டாங்க. நான் லாஸ்ட் டைம் வரும்போதெல்லாம் ரொம்ப நாள் இருந்தது, ரொம்ப நேரம் இருந்த மாதிரி இருந்தது. அப்போல்லாம் வந்து வீக்கெண்ட்ஸ் மட்டும்தான் போடுவாங்க. வீக்லி ஃப்ரைடே, சாட்டர்டே, சண்டே தான் போட்டுட்டு இருந்தாங்க. இந்த வருஷம் இல்லை எந்த வருஷத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணாங்கன்னு தெரில. ஆனால் இந்த வருஷம் வந்து June 14th எவ்ரிடே போடுறாங்க அப்படின்னு போட்டிருந்தது. ஒருவேளை அதனால தான் டைம் ரெடியூஸ் பண்ணிட்டாங்களான்னு தெரில. ஆனால் 5 minutes தான் இருந்துச்சு. இதுக்காக தான் நாங்கள் மெயினாக இந்த ரூம் சூஸ் பண்ணுறது. ஏன்னா 10 மணிக்கு மேலே சின்ன பையனை கூட்டிகிட்டு அந்த குளிரில் காற்றுலாம் வந்து இருந்து எடுக்க முடியாது இல்லையா. ஸோ ரூம்லேருந்தே வியூ என்ஜாய் பண்ணுறதுக்காக தான் நாங்கள் பக்கத்துலேயே இந்த தடவை புக் பண்ணியிருந்தோம். லாஸ்ட் டைம் நானும் என் ஹஸ்பண்டும் வரும்போது கொஞ்சம் தூரமாக தான் புக் பண்ணோம். அங்கே கீழே போய் நின்று தான் ஃபயர் ஒர்க்ஸு எல்லாமே பார்த்தோம். இந்த ஆங்கிளில் பார்க்குறது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அது ஒரு டிஃப்ரெண்ட்டான எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது. நாங்கள் ரிட்டர்ன் போகும்போது பயங்கர மழை அன்னைக்கு. ஃபயர் ஒர்க்ஸ் நடக்கும்போதே கொஞ்சம் ட்ரிசில் ஆகிட்டு தான் இருந்தது. ஓரளவுக்கு ஆனால் நல்லாவே பார்த்தோம். இந்த வீடியோவை நீங்கள் என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி தான் என்னோட ஃபர்ஸ்ட் vlog. இதை மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்கணுன்னு ஆசைப்பட்றீங்கன்னா கண்டிப்பாக கீழே ஃபீட்பேக் சொல்லுங்கள் கமெண்ட்டில். அடுத்தது Day 2, Day 3 நாங்கள் என்ன பண்ணோன்னு வீடியோஸ் கூடி சீக்கிரம் வரும். சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஐக்கன் கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. அப்போ தான் உங்களுக்கு போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். நைட்டு 10:30க்கு மேலே வந்து சைமல்டேனியஸ்லி ஃபால்ஸில் மல்டிபிள் கலர்ஸ் போட்டிருக்காங்க. நாளைக்கு சன்ரைஸை கேப்சர் பண்ண முடியுதா அப்படின்னு பார்க்க போகிறோம். கேப்சர் பண்ண முடிஞ்சதுன்னா கண்டிப்பாக Day 2 வீடியோவில் உங்களுக்கு வரும். பார்க்கலாம். பாய்.